இந்த மணத்தக்காளி கீரையில் இந்த வாத நோய்கள், வாதம், அனைத்து விதமான வாதத்துக்கும், நாள்பட்ட வாதத்திற்கும் ஒரு தீர்வை தரக்கூடிய அற்புதமான ஒரு கீரை. முகவாதம், பக்கவாதம், நடுக்குவாதம், எத்தனையோ வாதங்கள், முடக்குவாதம், இருதய வாதம், நுரையீரல் வாதம், வயிற்றுவாதம், அதெல்லாம் முடக்கு வாதங்கள், முடக்கி போடக்கூடியது. அப்போ இந்த வாதம் சம்பந்தப்பட்ட அனைத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த மணத்தக்காளி கீரை ஒரு வரப்பிரசாதம். அப்போ எந்த வாத நோயினால் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவர் இந்த மணத்தக்காளி கீரையோடு 60ஆம் குருவை அரிசியை எடுத்துக்கொள்ள வேண்டும். 60ஆம் குருவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்போம். கேள்விப்படலைன்னா கூட இனிமேல் என்ன செய்யணும்? கேள்விப்பட்டு கொண்டு வாங்கி சாப்பிடணும். காரணம் 60ஆம் குருவை தான் தசைகளையும் நரம்புகளையும் வலுப்படுத்தும். கருப்பு கவுனியை விட சத்து எதில் இருக்கு? 60ஆம் குருவையில் இருக்கு. 60ஆம் குருவினுடைய அரிசியினுடைய ஒரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படுத்த படுக்கைய நோயாளி இருப்பாங்க, வாய் வழியாக அவங்களுக்கு எந்த உணவுமே போகாது, கஷ்டப்படுவாங்க இல்லையா? அப்போ என்ன செய்வாங்களாமா, 60ஆம் குருவை அரிசியை எடுத்து குருணையாக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு பால் ஊற்றி நல்லா வேக வச்சு அந்த கஞ்சியை வடிச்சிட்டு அந்த சாதத்தை எடுத்து ஒரு காட்டன் துணியில் வச்சு முடிச்சு போட்டு படுத்த படுக்கையாக இருப்பவர்களுக்கு மேற்பகுதியில் ஒத்தடம் வைத்து கொண்டு வந்தாலே போதும், அந்த உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைத்து விடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு அரிசி அது 60ஆம் குருவை. அப்போ இந்த 60ஆம் குருவையை நம்ம எதனோடு எடுக்க வேண்டும்? எந்த நோய்க்கு எந்த கீரையோடு எடுக்க வேண்டும்? அனைத்து விதமான வாதம் சம்பந்தப்பட்ட எந்த குறைபாடுகளாக இருந்தாலும் வாத நோய்களுக்கு ஒரு அற்புதமான உணவாகவும் மருந்தாகவும் கிடைக்கக்கூடிய கீரை இந்த மணத்தக்காளி கீரை. அதனோடு எடுத்துக்கொள்ள வேண்டிய அரிசி 60ஆம் குருவை. அதனோடு எடுத்துக்கொள்ள வேண்டிய காய்கறி என்னன்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் பூசணிக்காய், கொத்தவரங்காய், கோவக்காய், தேங்காய். என்ன காய் அதிகமாக எடுக்கணும்? அதில் மஞ்சள் பூசணி, பரங்கிக்காய் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் பூசணி, கொத்தவரங்காய், கோவக்காய், தேங்காய். இந்த 4 காய்கறிகளும் இந்த 60ஆம் குருவை அரிசியும் மணத்தக்காளி கீரையும் இருந்தால் எந்த குறைபாடுகளுக்கு ஒரு தீர்வை பெறலாம்? வாதம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகளுக்கு. இப்போ யாருக்காச்சும் பக்கவாதம், ஒரு சைடு பக்கவாதம் வந்து கையை தூக்க முடியாமல் இருக்காங்க, காலை தூக்க முடியாமல் இருக்காங்க, முகவாதம் வந்துருச்சு, நடுக்குவாதம் வந்துருச்சு, அவங்களுக்கெல்லாம் இந்த உணவை பரிந்துரைங்கள். அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற சிகிச்சைகளோடு தான். எந்த ஒரு சிகிச்சையை நுப்பாட்டிட்டு இதை மட்டுமே சாப்பிடுங்கன்னு சொல்லலை. நீங்கள் எந்த மருத்துவத்தில் சிகிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தாலும் அதனோடு சேர்ந்து இந்த உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். மருந்திலிருந்து நீங்கள் சீக்கிரம் விடுபடுவீர்கள். மருந்தை நுப்பாட்டிட்டு உடனே சாப்பிடக்கூடாது. இதை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து மாத்திரையிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? நாம் விடுபட வேண்டும். அப்போ வாதம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற கீரை எது? மணத்தக்காளி கீரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.